Hi, hello and welcome to Biryani Kitchen. Friends, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்க ரொம்ப சந்தோஷமாவே இருக்கிறேன். நீங்களும் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க நான் நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நான் பிரியாணி செஞ்சிருந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஸ்டைல்ல நான் செய்திருந்தேன். அந்த வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். சுத்தமா பிரியாணியே செய்ய தெரியாது அப்படி நினைக்கிறவங்க இத கண்டிப்பா இத ட்ரை பண்ணி பாருங்க. இது ரொம்பவே ஈஸியா இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். பிரியாணி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ரைஸை வந்து வடித்து எடுத்துக்கலாம். ரைஸ் நான் 2 இன்றைக்கி வச்சுருக்கிறேன், உங்களுக்கு தேவைப்பட்ட அளவு எடுத்துக்கோங்க. அப்புறம் கலர் ப்ரிப்பரேஷன் பவுடர், அப்புறம் ஒரு பட்டை, கொத்தமல்லி, புதினா இலைகள். இப்போ இந்த எசன்ஸ் அதில் நல்லா இறங்கி நமக்கு பிரியாணி நல்லா வரும். அப்புறம் கொஞ்சம் உப்பு. இல்லை சிக்கனை நம்ம வந்து ஊற வச்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா, தேவையான அளவு மிளகாய்த்தூள், 1/2 கப் தயிர், அப்புறம் ஒரு லெமன், உப்பு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சிக்கனை ஊற வச்சிடலாம். நான் சிக்கனை ஏற்கனவே கழுவி வச்சுருக்கேன். சிக்கன் இது கொஞ்சம் ஊறட்டும். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய். இப்போ பிரியாணிக்கு தேவையான பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, ஏலக்காய், ஒரு 6 பச்சை மிளகா, வெங்காயம் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க, சின்ன சின்னதாக ஸ்லைஸாக. நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வெங்காயத்தை வதக்கி விடணும். கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து வதக்குங்க, சீக்கிரம் வதங்கிடும். ரைஸ் பாருங்கள், நம்ம தாளிக்கும் போதே ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி குச்சியாக இருக்கட்டும். ரைஸ் குச்சியாக இருந்தாலே போதும், நம்ம தம் போட்டுக்கலாம். ரொம்ப கொலையை வேக வச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ இந்த பதத்திலே வந்துட்டு நம்ம வடித்து வச்சுக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா இலைகள், தக்காளி இப்போ நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ நான் ஏற்கனவே சிக்கன் ஊற வைக்கும் போதே அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாமே அதில் சேர்த்துருக்குறேன். அதனால் இதில் நம்ம சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஸோ அதிலே நம்ம சேர்த்துருக்குன்றதுனால இதை மட்டும் நல்லா தாளிச்சிருங்க. இப்போ இதோட தக்காளி கொஞ்சம் வதங்கினோன்னே நம்ம அந்த சிக்கன் நம்ம ஊற வச்சுருக்கோம்ல அது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வதக்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே ஊற வச்சுருந்ததான இந்த மசாலா கறியை நம்ம சேர்த்துடலாம். இப்போ சிக்கன் வேகும்போதே அந்த எல்லா மசாலையும் நல்லா மிங்கிள் ஆகி நல்லா வந்துடும். அந்த பச்சை வாசம் எல்லாமே போயிடும். ஒரு 20 மினிட்ஸ் சிக்கன் நல்லா குக் ஆகட்டும். A few minutes later. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா மசாலா வெந்து வந்துருச்சு. அடித்து வச்சுருக்கிறத இந்த ரைஸை நம்ம இதில் கொட்டி தம் போட போகிறோம். அப்படியே அடியோடு கிண்டுங்க, ரொம்ப போட்டு குத்துற மாதிரி கிண்டாதீங்க, ரைஸ் உடஞ்சி போயிடும். இப்போ இந்த மாதிரி ஒரு தோசைக்கல் வச்சுட்டு நல்லா இது தம் ஆகட்டும். ஒரு 20 நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். A few minutes later. இப்போ 1/2 hour ஆயிடுச்சு. நம்ம பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வந்திருக்கு பிரியாணி. பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பரான சிக்கன் பிரியாணி இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கம கமன்னு பிரியாணி நமக்கு சூப்பரே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மறக்காமல்
வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.